மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜாஷ் கிச்சன். இன்றைக்கி நாம் ஜாஷ் கிச்சனில் மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்றது பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி சங்கரா மீன் எடுத்திருக்கேன். 1 கிலோ சங்கரா மீன் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணாதான் அதில் இருக்க அந்த நீச்சு ஸ்மெல்லாம் போகும். அதனால் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் தான் போடுறேன். நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் போட்டாலும் போட்டுக்கலாம். ஆனால் இந்த குழம்பு மிளகாய்த்தூளில் வந்து மிளகு, சீரகம், தனியா எல்லாமே கலந்துருக்கிறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். சீரகத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து இந்து உப்பு போடுறேன். நீங்கள் நார்மல் சால்ட் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு பாதி லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/2 லெமன் வந்து இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா மீன்லேயும் மசாலா நல்லா படுற மாதிரி எல்லா மீன்லேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த சங்கரா மீன் வந்து முள் இருக்குங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம நிறைய மசாலா, அந்த மசாலா இந்த மசாலா எதுவும் போட வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் மிளகாத்தூள், உப்பு மட்டும் போட்டு லெமன் போட்டு பிழிஞ்சு பண்ணாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீன். எல்லாத்தையும் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மசாலாலாம் மீனில் நல்லா படுற மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அதில் நல்லா தடவி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ஒரு மூடி போட்டு எடுத்து வைங்க. ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வேறு ஏதாவது பூவோ ஏதோ வச்சுருந்திங்கன்னா அந்த ஸ்மெல்லாம் இதில் இறங்காமல் இருக்கும். அதனால் ஒரு தட்டு போட்டுருங்க. ஒரு தட்டு போட்டுட்டு மூடிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நார்மலாக டெம்பரேச்சர் இடத்துல வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அந்த டைமில் நம்ம சூடாக வறுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம மீன் வந்து ஃப்ரை பண்ணிடலாங்க. நம்ம தவாலையும் ஃப்ரை பண்ணிக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி பேன் வச்சும் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ பேன் வச்சுருக்கேன். பேனில் வந்து மீன் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றுங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஒவ்வொரு மீனாக போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இந்த சங்கரா மீன் ஃப்ரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் பசங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நீங்கள் கூட இருந்து பொறுமையாக எடுத்து கொடுங்க. ஏன்னா முள் இருக்கும் இதில். அதனால் பார்த்து பசங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுங்க. இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம மீன் வந்து திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள் எல்லா மீனும் திருப்பி போட்டாச்சு. மறுபடியும் இந்த பக்கமும் கொஞ்சம் சிகப்பு வறுபடட்டும். பாருங்கள் மீன்லாம் திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது அந்த பக்கமும் நல்லா வெந்துட்டுருக்கும். இப்போ நம்ம மீன் வந்து எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி நான்ஸ்டிக்கில் பண்ணுறதுனால மீன் வந்து நல்லா ஒட்டாமல் வரும். இங்கே பாருங்கள், சங்கரா மீன் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மீன் வந்து ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நான் போட்ட இன்க்ரீடியன்ஸ் மட்டும் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணாலே போதும். ரொம்ப மசாலா அதெல்லாம் தேவையே கிடையாது இந்த மீனுக்கு. அதனால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் இந்த மீன் வந்து ஃப்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.